வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். எது வேண்டாலும் நீங்க அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை அடையக்கூடிய அந்த அறிவை தேடிப்பெற வேண்டும். அதுதான் புத்தகம். கடும் உழைப்பு வேண்டும். பிரச்சனைகளை கண்டு பயப்படக்கூடாது. பிரச்சனையை தோல்வியடை செய்ய வேண்டும். வாழ்வில் நல்லொழுக்க வேண்டும். இவை இருந்தால் நாம் எல்லோரும் என்றென்றும் வெற்றிதான். நீங்கள் அவசியம் வெற்றி அடைவீர்கள். உறக்கத்திலே வருவதல்ல கனவு. என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.